Assalamu alaikum, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை ஒரு வீடியோவில் நான் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ என்னென்னா நாங்கள் அவர் வந்தப்போ, அதாவது என் ஹஸ்பண்ட் வந்தப்போ அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ போனது ஒரு சின்ன ட்ரிப்பு தான் இது. அங்கேருந்து ஒரு சின்ன ட்ரிப் பிளான் பண்ணி போனோம். அதோட வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஆன் த வேல எடுத்துகிட்ருக்கேன். எங்கே போயிட்டுருக்கோன்னா எங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது ரோஸ் கார்டன் ஒன்று இருக்குது தேக்கடியில். திடீர்னு பிளான் பண்ணதான் சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். ஃபுல்லாக நேச்சரோட வியூ, சின்ன ஒரு மவுண்டன் இருக்கும், அதில் ஏறி நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும். தேக்கடி நீங்கள் போயிருந்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் க்ராஸ் பண்ணி போயிருக்கணும். தேக்கடி ஆல்ரெடி நிறைய தடவை போயிட்டோம். ஸோ பெருசாக இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தோம். என் தம்பி சொல்லியிருந்தான் அந்த மாதிரிலாம் அவங்க லாஸ்ட் டைம் வந்து அவனும் வெக்கேஷனில் வந்திருந்தப்போ லாஸ்ட் டைம் வந்து போயிருந்தாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணது தான் இந்த ட்ரிப்பு. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா தம்பி ஃபேமிலியும் நாங்களும் ஒன்றா போகிறோம். எப்போயுமே பார்த்திங்கன்னா இவனுக்கு தம்பிக்கு லீவ் கிடைக்கும் போது ஹஸ்பண்டுக்கு லீவ் கிடைக்காது, இல்லைனா இவர் கிடைக்கும் போது அவனுக்கு லீவ் இருக்காது. ஸோ மாற்றி தான் வருவாங்க. ரொம்ப வருஷம் கழித்து ஒன்றா மீட் பண்ணியிருக்காங்க. அவனோட மேரேஜ்க்கு அப்புறம் ஒன்றா மீட் பண்ணது, அதாவது ஒன்றா இருந்ததுன்னா இந்த லீவ் தான். சரி எல்லாம் ஃபேமிலியாக போனது தான். ரோஸ் பார்க் பார்த்திங்கன்னா தேக்கடியிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். கூகுளில் போட்டாலே உங்களுக்கு லொக்கேஷன் கிடைக்கும். வேணும்னா நான் லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அங்கே போனோடனே இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஒரு போர்டு இருக்குது. ஒன்றுக்கும் ஏதோ பேக்கேஜ் தான் இருக்குது, கிட்ஸ் பேக்கேஜ் அப்புறம் பெரியவங்களுக்குன்னு பேக்கேஜ்லாம் இருக்குது. அதில் நம்மளுக்கு எது வேணுமோ அதெல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பே பண்ணிட்டு போகலாம். வெளியில் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி பெருசு பெருசாக அது மாதிரி தோரன் மாதிரி தொங்கிட்டே இருந்துச்சு. இங்கே முன்னாடி ரோஸ் கார்டன் போட்டுச்சு, அங்கே நிறைய பிக்லாம் எடுத்தோம். இங்கே நம்ம பே பண்ணுற இடத்துக்கே ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்குது. அங்கே சும்மா உட்காந்துருந்தாங்க அம்மா தம்பி பாட்டி எல்லோரும். அம்மா தம்பி பாட்டி தம்பி ஒய்ஃப் எல்லோரும் போயிருந்தோம். என்ன பேக்கேஜ் வேணுமோ அதை சூஸ் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருந்தோம். அந்த எனக்கு விஆர் வீடியோ இருக்குல்ல சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. பசங்க வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால் கேட்டுட்டு இருந்தேன். இது விர்ச்சுவல் ஏதோ சம்திங், அதில் போனால் நம்ம அதில் நடக்கிற மாதிரியே இருக்கும்னு சொன்னாங்க. மற்றபடி பசங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி 1920 ஏதோ ஒரு பேக்கேஜ் எடுத்தாங்க. அது இல்லாமல் பேக்கேஜ் நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ ஒரு ஆளுக்கு வந்து 120 ருபீஸ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுக்கணும். ஸோ வயசாக நீங்கள் டிசைட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய மிச்சம் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் ஃப்ளாஸ்லாம் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்கள் வந்து பர் ஹெட் வந்து 120 என்ட்ரன்ஸ் சார்ஜ். நீங்கள் 2 பேருக்கு மட்டும் பேக்கேஜ் எடுத்துக்கிட்டோம். ஸோ வந்து அந்த பேக்கேஜில் வந்து எவ்வளோ கேம்ஸ் இருக்குது, அது வந்து இதுதான் போகணுன்ட்டு இல்லை. இப்போ 50 ருபீஸ் நீங்கள் ஒரு கேம் எடுக்கிறீங்கன்னா அந்த 50 ருபீஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். அந்த கேமுக்கு பர்டிகுலராக 1 டைம் தான் போகணும், 1 பர்சன் தான் போகணுன்ட்டு இல்லை. அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குது. இப்போ 100 ருபீஸ்க்கு ஒரு கேம் இருக்குன்னா அந்த 100 ருபீஸில் டிக் பண்ணிடுவாங்க. நம்ம 4 பேர் போனாலும் அது 400 டிக் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நம்மளுக்கு அட்வான்டேஜ் தான். நமக்கு எது வேணுமோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே மற்றதெல்லாம் விட்டுடலாம். சுற்றி நிறைய கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பணும். ஆக்சுவலாக போகிற பிளானே இல்லை. அம்மா கீரை செஞ்சுட்டு கீரை ரசம்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு போகிற பிளான்னால கொஞ்சம் சாப்பாடுலாம் கட்டி எடுத்துகிட்டு வந்தோம். மழை வந்து பெஞ்சு விட்டதுனால கொஞ்சம் சேராக தான் இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி சதன்னு. இதே நீங்கள் சம்மர்லலாம் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த ட்ரிப்லேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக ட்ரிப் ஆரம்பிக்கும் போது லைட்டாக மழை தூரிட்டு அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் போனப்புறம் மழை இல்லை. இங்கேருந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா திருப்பி லைட்டாக மழை ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இருக்கிறது எல்லாத்துலேயுமே சின்ன இதில் எல்லாத்துலேயுமே என்ஜாய் பண்ணோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபேமிலியோட இந்த மாதிரி வெளியில் போதே ஒரு ஜாலி தான். நாங்களாம் மேலே ஏறி உட்காந்துட்டு என் தம்பியை வாவான்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். என் தம்பி பையன் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கான். அவனோட நேம் பிரஜின். இங்கே நிறைய வந்து ஃபோட்டோ ஸ்பாட்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்மளுக்கு சின்ன இதெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த பாட் பாருங்கன்னா, நான் தூரத்துலேருந்து வரும்போது ஒருத்தவங்க கீழே நின்றுருந்தாங்க. நான் நினச்ச பானை பிடிச்சிட்டு நிற்கிறாங்கன்ட்டு பார்த்தா அது வந்து அப்படியே பர்மனன்ட் செட்டப் மாதிரி தான் இருக்குது. இங்கே உள்ள ஃபுட் கோர்ட் கூட இருக்குங்க. நீங்கள் வேணும்னா இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கலாம். பட் நாங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு வெளியில் சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது வெளியில் நேச்சரில் எங்கேயாவது வெளியில் உட்காந்துட்டு ஒரு மேட் போட்டு உட்காந்துட்டு ஃபேமிலியாக ஸ்பெண்ட் பண்ணுறது. அதனால நான் கொண்டு வந்தேன். உங்களுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. இங்கே சைக்கிளிங் பண்ணுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. நமக்கு அந்த ரோப் சைக்கிள் இருக்கு இல்லையா, அது நான் இதுக்கு முன்னாடி நாங்கள் பாண்டிச்சேரி ஓஷன் பார்க் இருக்குல்ல, அங்கே வந்து ஜிப்லைன் வந்து நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அது கீழே ஃபுல்லாக தண்ணி இருக்கும். ஒரு எண்டு டு இன்னொரு எண்டு நடுவில் பார்த்தீங்கன்னா தண்ணி மரம் அதெல்லாம் இருக்கும். ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லை, பட் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் நான் வந்து ஷூட் பண்ணி தான் நீங்கள் வச்சுருந்தேன். சாம்சங் ஃபோன் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். அது என்ன தெரியல, திடீர்னு ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ எல்லா கிளிப்பும் போயிடுச்சுன்னு அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். சைக்கிள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஹை சைக்கிள் நினைக்கிறேன், ஸ்கை சைக்கிள் இது பேர். இது எல்லாத்துக்குமே ஒன்றுக்கும் 100 ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க அந்த டிக்கெட்டில். இது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா,
போகும்போது பயமாக இருந்துச்சு, எப்படிடா நம்ம ஒரு வேளை கீழே விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பேலன்ஸ் பண்ணிட்டு ஸ்பீடாக ஓட்டிகிட்டே போகணும். அப்ஷிக்கு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட தெரியாது, பட் அவளே ஓட்டிகிட்டு வந்துட்டா. இதில் என்னென்னா அவங்க சொல்கிறது கொஞ்சம் உட்காந்துட்டு ஸ்பீடாக மெதிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரே லெவலில் மெதிச்சிக்கிட்டே போனீங்கன்னா அது கரெக்டாக அதில் போய் நம்ம அங்கே போய்ட்டு அந்த எண்டுக்கு போயிடுவோம். திருப்பி அந்த எண்ட்லேருந்து நம்ம திருப்பி விடுவாங்க, இந்த எண்டுக்கு வந்துடலாம். டிஃப்ரெண்ட்டாக நல்லா தாங்க இருந்துச்சு ஜிப்லைனும் இதுவும். இந்த மாதிரி நிறைய இந்த அப்புறம் பஞ்சி ட்ராம்போலின் அது வந்து ஒர்க் பண்ணாமல் இருந்துச்சு. இதோட ஒர்க்கிங் டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் 9 to 6, வீக்கெண்ட் மட்டும் 7 o'clock வரைக்கும் இருக்கும். இதை வந்து எக்ஸாக்டாக கேரளாவில் இருக்குது. உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸு இது எங்கே இருக்குன்றது வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதை முடிச்சுட்டு ஜிப்லைன் தான் போனோம். ஜிப்லைனில் மேலே வேறு ஏறி நின்றுட்டோம், எல்லாத்தையும் டிக் பண்ணிக்கிட்டாங்க. அகிலா போனதை மட்டும் நான் வீடியோ எடுத்துட்டேன், அவங்க தெரியாமன்ற சென்ஸ் நான் நார்மலாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அஃபியும் அகிலா மட்டும் எடுத்துகிட்டு நின்றுட்டே இருந்தேன். சரி நான் ஹஸ்பண்ட் போக தெரியாமல் எடுக்கலான்னு பார்த்தேன், அவங்க கையில் ஃபோனை வச்சுட்டு நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி எடுத்து வச்சாச்சு. நான் அதனால் அவங்க 2 பேரோட கிளிப் மட்டும் தான் இருந்துச்சு, நான் எங்களுக்குலாம் வீடியோ எடுக்கல. அப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் நடந்துகிட்டே இருந்தாங்க. மீதி பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்து என்ன இதில் போகலான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக பார்த்துட்டே இருந்தோம். லைட்டாக பார்த்திங்கன்னா தூரல் ஆரம்பிச்சிச்சு. சரி இதுக்கு மேலே இங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உட்காரம் குழந்தை வேறு இருக்கான், அதனால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு எதில் போக முடியுமோ அப்படி போயிட்டோம். இதுக்கும் 100 rupees நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணாங்க. ஃபேமிலியாக ஒரு 4 பேர் போகலாம். நாங்கள் 4 பேர் ஒரு போட் எடுத்துக்கிட்டோம். அம்மா, பாட்டி, தம்பி ஒய்ஃபெல்லாம் வந்து இன்னொரு போட்டில் வந்தாங்க. நாங்கள் போயிட்டு மிதிச்சிட்டு பின்னாடி பார்த்துட்டே இருந்தோம். அவங்க ஸ்டார்ட்டே பண்ணல. நாங்கள் பாதி தூரம் கடந்து வந்துட்டு நானே பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியே வந்தாங்க. நாங்கள் வந்து இறங்கி திருப்பி அங்கே சின்ன ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும், அந்த லேக் மாதிரி இருக்குல்ல, இந்த இடத்துக்கு அங்கே நின்றுட்டு இருந்தோம். பிரஜினை கூட பேசிட்டு நான் பிரச்சனை சும்மா வம்பிழுத்துட்டு இருந்தேன். என்ன நானும் வரேன் நானும் வரேன்னு சொன்னேன். அவன் வந்து நான் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தான். இருங்க நான் விட்டுட்டு வரேன் அப்படின்ட்டு அதான் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு மீதி ஒரு 50 ரூபா இருந்துச்சு. பிரஜினை தான் அந்த குட்டி போட் மாதிரி இருந்துச்சு, அதில் உட்கார வைக்கலான்னு பார்த்தோம். அது வந்து வயசு இல்லை, அலோடு இல்லைன்ட்டாங்க. சரி 50 ரூபாய்க்கு தானே இந்த கன் ஷாட் ஒன்று இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு 6 இது கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் யாருமே வந்து கன்னை அந்த இதை கரெக்டாக ப்ராப்பராக ஷூட் பண்ணல, எய்ம் பண்ணி. அதான் முடிச்சாச்சு. சரி இல்லை வெளியில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொண்டு வந்த அதான் திடீர்னு கிளம்புனதுனால புளி சாதம் செஞ்சாங்க. அப்புறம் நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி அம்மா கீரைலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்பி வந்தாச்சு. வந்து சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் நாங்கள் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நிறைய ஃபேமிலி எங்களை பார்த்து அங்கே உட்காந்து பக்கத்தில் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அங்கேருந்து முடிச்சுட்டு கிளம்பும் போது கொஞ்சம் ஒரு இடத்துல நல்லா அல்வா, அப்புறம் இந்த தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். நாங்கள் நேத்தரம் சிப்ஸ் எல்லாமே சரி அந்த கடையில் நிப்பாட்டி உள்ளே குமுளிக்குள்ளே என்ட்ராகும் போதே நிறைய கடை இருக்கும். நாங்கள் அதில் ஒரு கடையில் நின்றுட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ், இந்த நேந்திரம் பழம் சிப்ஸு, அப்புறம் மஸ்கோத் அல்வான்னு நினைக்கிறேன், கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா தெரியல, அந்த அல்வா நல்லாயிருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் இன்னொரு அல்வா ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு இருந்துச்சு. அதான் கிங் ஆஃப் அல்வா, குவீன் ஆஃப் அல்வான்ட்டு நிறைய அல்வா இருந்துச்சு. அது நம்மளுக்கு டேஸ்ட் பண்ணவும் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அதை வந்து வாங்கிக்கலாம். அதில் half kg தான் நினைக்கிறேன். அது வாங்கிட்டு அப்புறம் நேந்திரம் சிப்ஸும் 200 rupeesல ஒரு வெரைட்டி இருந்துச்சு. 200 + 220 நினைக்கிறேன். அதாவது கோகோனட் ஆயிலில் பொரிச்சது ஒரு ரேட்டு, அப்புறம் நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலில் பொரிச்சது ஒரு ரேட்டு. 1 kg விற்றுச்சு. நாங்கள் 1 kg இது மட்டும் வாங்கிட்டோம். கோகோனட் ஆயிலில் ஃப்ரை பண்ணதை மட்டும் வாங்கிட்டோம். இது ஆன் த வேல போகும்போதே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த கார்டன் அப்படியே கண்ணை பறிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். வரும்போதும் 6 மணி ஆயிடுச்சு. அம்மா போகும்போது சந்தைக்கு போயிட்டு கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கலாம்னு சொன்னாங்க. சரி இருந்தாலும் நின்றுச்சு, ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நான் நிறைய பேர் அங்கே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே எடுத்து நிறைய கிளிப்ஸ் இருக்குது, நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமந்தி பூ தான், நான் சாமந்தியும் செவ்வந்தி பூவான்னு தெரியல கரெக்டாக அதுதான். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அந்த வேலை ஆர்த்தி பேக்கரின்னு ஒன்று இருக்குது கம்பத்தில், அங்கே நின்றுட்டு டீ மட்டும் குடிச்சிட்டு இங்கேருந்து சந்தைக்கு போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சந்தை க்ளோஸ் ஆகிருக்கும்னு நினச்சி பார்த்தா சந்தை செம்ம கூட்டமாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான காய்கறிங்கெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் திங்ஸ்லாம் நெக்ஸ்ட் டே வந்து ஊருக்கு கிளம்பி இங்கே வரதுனால அங்கே சீப்பாக பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம்லாம் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது. அந்த மாதிரி சில திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கே கொஞ்சம் ஷாப் பண்ணிவிட்டேன். அம்மா வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. ஐ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காம ஒரு சின்ன லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.